டேய் தேவி ஆ ஷவர்மா செய்யணும்ல வந்துட்டேன். ஸோ கைஸ் இன்னைக்கு நம்ம ஹரியாலி சிக்கன் பன் ஷவர்மா செய்ய போகிறோம். அந்த வீடியோ வந்துட்டு ஐயோ அதான் இந்த வீடியோப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். நம்ம ஹரியாலி ஷவர்மாக்கு இந்த மிக்சியில் போட்டு ட்ரின்னு அடிச்சிடலாம். A few moments later. So, mixing ready. The mixing ready. Oh, no. என்னப்பா இது என்ன பண்ணுறது, எப்படி எடுக்கிறது? எல்லாத்தையும் யோசிச்சு இதை மறந்துட்டியப்பா. இந்த போல ஒரு குட்டியான ஸ்பூன் எடுத்து இந்த மிக்சர் எடுத்து இந்த சிக்கன் அப்படியே போடலாம். ஸோ கேஸ் அப்படியே ஒரு முட்டை உடச்சு ஊற்றிக்கலாம். ஓ நல்ல வேலை. அப்படியே அக்கா நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு அது என்ன ஒரு தூத்துக்குடியிலிருந்து டேரெக்டாக இப்போ போய் எடுத்துகிட்டு வந்து உப்பு போட்டுக்கலாம். என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. அப்புறம் இது என்னதுப்பா, இது என்னது, என்னமோ ஒரு பொடி பெருங்காயம். ஐயோ ஐயோ சரி வாங்க பார்த்துப்போம். நெக்ஸ்ட்டு இது நல்லா கையை ஊட்டலாமா? வேணாம், கை ஏறியும். ஸோ இந்த நம்ம ஸ்பூனை வச்சு கிண்டுன்னு கிண்டுவோம். நேற்று வரைக்கும் உசுரோட தான்ப்பா இருந்தது. இல்லை காலையில் வரைக்கும் உசுரோட தான் இருந்தது. காலையில் வரைக்கும் உசுரோட தான்ப்பா இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமாதிக்கட்டில் அறுத்து போட்டு கொண்டு வந்துட்டோம். ஆமாம், நீங்கள் வயிற்றுக்குள்ளாரு. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. கொன்னாப்பாவும் தின்னாப்பாவுங்கிறாங்க, நம்ம தான் கொல்லவே இல்லையே. அவங்க தானே கொண்டாங்க, நம்ம சாப்பிட தானே செய்கிறோம். தின்னாலும் நம்ம வேற பாவம் தானே போகும். தின்னாலும் பாவம், கொன்னாலும். ஸோ நீங்கள் எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி கறி வாங்கி சாப்பிட்ருங்க, பாவம்லாம் போயிடும். ஏய், என்னைய வச்சு ஒன்றும் காமெடி பண்ணலையே. அதாவது பிளெண்ட் ஆகிறது எப்படி இருக்கணும்னா, பிளெண்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதே. ஆக்சுவலி மொட்டை மாடியில் பண்ணலான்னு பார்த்தோம், கடைசியில் பார்த்தா வெயில் பொழந்து கட்டுது. வேணாம்ப்பா, சொன்னால் சென்சார் ப்ராப்ளம் ஆயிடும். வம்பு எதுக்கு வம்பு? ஸோ ஏன் இத்தனை நாள் வீடியோ போடலன்னு கேட்பாங்க. இந்த ஒருத்தன் ஆனால் எதுக்கு நம்ம மேலே வந்து கேஸ் விழுந்து ஏதோ எக்ஸாமும் நடத்துனாங்க, அது வேறு ப்ராப்ளம் ஆயிடுச்சா. சே, என்ன பண்ணுறது. ஸோ ஓகே, அதெல்லாம் கவலைப்படுவோன்னா. சிக்கன் மேரினேட் பண்ணியாச்சு. இது அப்படியே நம்ம மைனீஸ் இதெல்லாம் செய்கிற வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். அப்படியே மூடி அமுக்கிடலாம். நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம். ஏன்னா தேய்க்காமல் கழுவுனிங்கன்னா கழுவாமல் போட்டிங்கன்னா மைனீஸு அது குதிரை சாணி மாதிரி இருக்கும், அது வம்பு வேணாம். நம்ம நல்லா கழுவியாச்சு சுத்தமாக. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு 3 முட்டை ஃபஸ்ட்டு. என்ன இங்கே கத்தி பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய கத்தின்னு. ஓய் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
என்னடா என்னடா திருப்பி கொடுக்கணும்ல. சிவாஜி பட டைலாக்லாம் ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ். புச்சுக்கா நல்லா பூட்டிருங்க, இல்லைன்னா மூஞ்சி முகரையெல்லாம் அடி. முட்டை நாத்தம் ஆமாம், குடலை புடுங்கும். கை வேற ஈரமாக இருக்குது. செத்துற கித்தர போகிறேன். சுவிட்சை போடுங்க போடுங்க, அவ்வளோதான். முட்டையை சும்மா இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு அடிச்சு கலங்கிருச்சா? கலங்கிருச்சே. அப்படி இப்படி ஒரே ஒரு பல்லு பார்க்க ஆவின் பால் மாதிரி இருக்கும், ஆனால் அப்படியே ஒரே ஒரு பல்லு பூண்டு மட்டும் இப்படி புஷ்கால்னு போட்டு இன்னொரு டைம் மறுபடியும் நம்ம தூத்துக்குடியில் போய் போய் எடுத்துட்டு வந்து உப்பை போட்டுடலாம். வீட்டுக்கு வெளியே தான் லாரி அடிக்குது. ஒரு லாரி உப்பு இருக்குங்க. ஒரு லாரி உப்புங்க. அங்கேருந்து வரும்போது சைலன்சரில் ஒட்டிட்டு வந்துச்சு. என்னதுங்க? ரேஷன் கடையிலேருந்து திருடிட்டு வந்துட்டேன். ஓ, சக்கரைன்னு சொல்லுங்க. ஐயோ சாமி, கேஸ்க்கு இது போட்டுறாதீங்க. சக்கரைன்னு சொன்னா தப்பா நினச்சிப்பாங்க. சீனி இந்த மாதிரி கொஞ்சோண்டு ரேஷன் கடையிலேருந்து திருடிட்டு வந்துடாதீங்க. நீங்கள் இது இப்படி போட்டுடலாம். எங்கள் வீட்டில் காப்பி கொட்டை சும்மா இருந்துச்சு, அதனால இதில் போட்டு வச்சாச்சு. மல்லிகை கடையில் இந்த ஆட்டையை போட்டுன்னு சொல்லுங்க. சீக்கிரட்டெல்லாம் வெளியே சொல்லிட்டா. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆயில் பேக்கெட் வாங்கிக்கோங்க. நான் வாங்கலை. என்ன பிராண்டு? இது பிராண்டு காமிக்கக்கூடாது, தப்பு. இப்படி அறுத்து பிராண்டு தெரியுது. இப்படி கொஞ்சம் ஊற்றி என்னங்க உங்க கொள்கை? இப்படி ஊற்றிக்கலாம். அப்புறம் ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, மைனீஸ் வராது, நாஸ்தி ஆயிரும். என்னமோ ஒன்று வரும், அது தின்ன முடியாது. மடி மூடி. A few moments later. அப்படியே திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை கலரில் இருக்கணுங்க. இருக்குதா? மறுபடியும் கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றி Much later. இப்போ அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா அதே வெள்ளை கலரில் மாவு மறுபடியும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்க அப்புறம் இப்படி மூடி 15 minutes later. அதனால போதும். நம்மளுக்கான மைனஸ் நம்ம மைனஸ் தண்ணி மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஆனால் அந்தளவுக்கு தண்ணி மாதிரி இல்லைல்ல? இல்லை, கொஞ்சம் சாலிட் ஸ்டேட் இருக்குது இருந்தாலும் சரி. கைஸ், நம்ம சிக்கன் வந்துட்டு ஒரு 70 வருஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அப்படியே One eternity later. இப்போ இதுக்குன்னு ஒரு விளக்குமாறு வச்சுருக்கேன். அந்த விளக்குமாரை வச்சு இப்படி நல்லா தேய்ச்சிக்கலாம். இது என்னங்கய்யா? அது விளக்குமாறு. ஓ சரிங்க, வீடு கூட்டுமாயா? ஓகே, ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸி. ஓ, ரொம்ப ஈஸியாக வீடு கூட்டிக்கலாம். 2 டைம் போட்டால் வீடு கூட்டிக்கலாம். ஓகே. ஏதோ பண்ணுறாரு. சரி, நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். ப்ரஷ் பெயிண்ட் அடிக்கிறது. அப்படியே பெயிண்ட் அடிச்சு விடுங்க. டைல்ஸில் யாருக்கும் பெயிண்ட் அடிப்பா. கிச்சன் வரையில் பெயிண்ட் வேறு செய்து 5 minutes later. என்னங்க சடன்னு சவுண்டு வருது. பக்கத்தில் போய் பார்க்கலாம். போதும், இது நல்லா வேகட்டும். இதுக்கு மேலே போட்டோம்னா தவா தவா கொதிக்குதுனே. சின்ன பீஸாக இருக்குது, இந்த பக்கம் போடுறோம். 2000 years later. இது வேகத்துக்கு எத்தனை நேரம் ஆகும்? சுமார் 10 eternities later. 1 eternity later. பச்சை கலர்ல எப்பா வெந்துருச்சப்பா. சரி, தீ போட்டு தட்ட உங்களுக்கு ஷவர்மா இதில் கொஞ்சம் குழன்னு இருக்கும். அப்படியே பார்க்க எப்படி இருக்குன்னா சொல்லாமல் வேணாம். பேர்கில்ஸ் பரம்பரைடா. இந்த வியூவர்ஸ்க்கெல்லாம் ஒரு வாய் கொடுக்குமா? கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வேறக்குள்ள நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், மறக்காம. Much later.
இப்போ நம்ம அந்த சவுண்டே உங்களுக்கு சாரிப்பா எஃபெக்ட் தப்பாயிருச்சு. இப்போ சவுண்ட் வருது. சாரல் தெரிக்குதுண்ணே. ஐயோ சாரிப்பா. என்னது பச்சை சிக்கனில் ப்ரௌன் அண்ட் மவுத்து? ஐயா அதுதான் வேகிறது. ஓ சாரிப்பா. எப்போ வேகுது? வெந்துருச்சு. யாராவது கமெண்ட் பண்ணுங்க எப்போ வேகுது. இல்லை அதனால அந்த எஃபெக்ட் சரி இருக்காது. நீங்கள் நார்மலாகவே எடுக்கலாம். பார்க்குறவங்களும் அப்புறம் கோச்சிங் போயிட போகிறாங்கப்பா. நிற்க மாட்டேங்குது நின்று நின்றுச்சு. நீங்கள் இதுதான் வேலைக்கு லேட்டாகும்னு நினைக்கிறேன். நடுவில் குண்டாக இருக்குது. இந்த பீஸெல்லாம் வெந்துருச்சு. இப்படி அமுக்கும். ஓகே மியூட் பண்ணிக்கலாம். அது நம்ம மேலே பேசிக்கலாம். வேகலை பார்த்தீங்களா? இது நல்ல வரைக்கும் இருக்கு. 2 போட்டுருப்பாங்க. 2 போதுங்களா? என்ன ஒரு சத்தம். ஆனா என்ன இதுல நான் சமைச்சு எல்லாம் வீடியோ போடலாம். இந்த கிளீன் பண்றதுக்குள்ளதான் ஒரே துர்நாற்றம் வீசாது. ஒரு மாதிரி உடம்புலாம் டயர்டா இருக்கும் சாப்பிட்டு. அதுக்குதான் அம்மா இருக்காங்கல்ல. ஆமாங்க. இந்த பீஸில் வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ஜூஸியாக இருக்குது சிக்கன். ஏன்னா நான் தான் கோழி செலக்ட் பண்ணது. அதாவது மீன்வயல் சிக்கன் வந்துட்டு வாங்கினேன் ஒரு ஃபுல் கோழி. ஆனால் அதில் போன்லெஸ் இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சுடா. ஃபஸ்ட்டு வெந்தவங்களே எடுத்துடலாம். ரைட். வேகாதவங்களை பற்றி யோசிக்கக்கூடாது, வெந்தவங்களை பற்றி யோசிக்கணும். ஆனால் பெனிஃபிட் யாருக்கு அதிகம்? தலைவருக்கு அதிகம். இப்போ இப்படியே கொண்டே வச்சாலும் பசங்கள்லாம் இந்த பீஸ் தான் எல்லாம் எடுப்பாங்க. மனச புத்தியா தானே. ஆமாம். இதே கொடுத்தாலும் பத்தலை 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 அப்படின்னு பாட்டு தான் பாடுவாங்க. அடுப்பு கோணையா வச்சிருக்கேன். கையில் பட்டுச்சா வந்துருக்கும்ல. ஓகே 2000 years later. நம்ம ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ நல்லா வந்துச்சுன்னா வீடியோ போடலான்னு நல்லா வந்துருச்சு. ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓ குரலி வித்தையா? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்சது. ஆமாம். இப்போ மெயின் ட்ரைலர் பார்த்தோம். ஆமாம். இப்போ இது கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் கடையில் பன் ஷவர்மா நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா 40 ரூபா. எங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா ஜஸ்ட் என்னது பாது 99,999 ஒன்லி. அர்ஜுனே சைலண்ட் ப்ளீஸ். சரி நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? இப்போ அப்படியே புளிச்ச முட்டைக்கோசை போட்டுக்கிடலாம். கொஞ்சம் போல மைனஸ் எடுத்து பரபரன்னு தூவி விடுங்க. தூவி விட முடியாது. அப்படியே மலைச்சு பேஞ்சிடாதீங்க. அதுக்குன்னு
மூத்தரம் தாங்க இப்போ பேரிவாங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. இவர் சப்பா நினைப்பாங்களே. நல்லா சிக்கன்லாம் நல்லா காணாமல் போடணும், அந்தளவுக்கு கொத்தணும். காணாமல் போடணும், நான் எடுத்து வாங்கிட்டு தானே போடணும். வயிற்றுக்குள்ள போனால் கண்டுபிடிக்கும், எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சிருவாங்களே காலையில். தம்பி என்னப்பா சொல்லவே இல்லையேப்பா. ஸோ நெக்ஸ்ட் டைம் நல்லா கொத்தி எடுத்தாச்சு பிறகு ஒரு கரண்டி மைனஸ் எடுத்து இப்படி அள்ளி ஊற்றி இப்போ கொஞ்சம் மெதுவாக கொத்தணும். ஸ்பீடாக கொத்தினா மூஞ்சி முகரையிலாம் மைனஸாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பன் எடுத்து அதை பாதியாக கட் பண்ணுங்க. பாதியாக இப்படி கட் பண்ணுங்க. இப்போ இப்படி முதல்ல வாய் மாதிரி இப்போ ரெண்டாக பொழந்து அந்த மைனஸ் எட்டு இவ்வளோ இருக்காதீங்க, ரைட்டாக அப்படியே அள்ளி போட்டு வச்சு அப்படி விட்டு இந்த கரண்டியில் கத்தியில் சிக்கன் எடுக்க முடியாதா, இப்படி எடுத்து உள்ளே வச்சோம்னா ஷவர்மா ரெடி. வச்சுட்டா இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிறதில்ல, கஸ்டமர்ஸ் தான் ரிவ்யூ பண்ணுறோம். ஆமாம். இப்படி பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா இப்படி பிளேட்டில் வச்சு இன்னொரு ஐட்டம் இருக்குது. எங்கப்பா அது காணோம். இந்த குண்டா இருக்குது பார்த்தீங்களா, குண்டா, இந்த குண்டாவிலேருந்து ட்ரை அடிச்சு ஒரு 3 வெள்ளரிக்காய் ஒரு பச்சை மிளகா வச்சு கஸ்டமருக்கு கொடுக்கணும். ஹாப்பி. நல்லா இருக்கா? வெள்ளரிக்காய் வச்சு சாப்பிட்டு பாரு.